அட அமாவாசை அழகு மன்மதா, இந்த சுண்டலிதான் கிண்டல் பண்ணுதா. இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. எது பிடிக்கல? எதுவும் பிடிக்கல. ஏய் பிரமாதமா ஆடினியே. எங்க இருந்து கத்துக்கிட்ட இந்த டான்ஸ? முறைக்காத. நீ வந்து திருவிழாவுக்கு என்ன கூட்டிட்டு போவன்னு காத்துட்டு இருந்தா ராத்திரில இருந்து ஆளைய காணோம். என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா? தெரியும் தெரியும், அங்க வந்து பார்த்தனே. எல்லாமே ஷூட் பண்ணி வச்சிருக்கேன். நீ மப்பிள் அடிச்ச லூட்டிய எல்லாமே இருக்கு. பக்கத்துல இவ்வளவு நெருக்கத்துல கேமராவை கொண்டு வந்து வச்சா அப்ப கூடவா உனக்கு என்ன தெரியல? ரொம்ப ஃபீல் பண்ற போல இருக்கு. காலங்காத்தால மாவட்டம் நம்ம பாப்பாவும் அந்த பையனும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிறேன். டேய் பாத்த இடத்துல அவனை கிழிச்சு தொங்கப்படாம வந்து தகவல் சொல்லவனா என் கூட வந்து மாமா என் கூட இருக்கவே மாட்டா. சின்ன பையனை ஊரே தலையில தூக்கி வச்சு ஆடிச்சுல்ல. விடியறப்ப இருக்க கூடாதுடா. சரிங்க. வேண்டாம் பாண்டி, ஒரு ஒரு நான் சொல்றத கேளு. அட சும்மாரியா உட்காரு பாண்டி. ஆட்ட கடிச்சு மாட்ட கடிச்சு கடைசில அடிமடியிலே கை வச்சிட்டான். இந்த அளவுக்கு அவனை விட்டு வச்சதே தப்பு. என்ன செய்ய போற? அவனை கொன்னுட்டா என்ன நடந்து போச்சு? இப்போ இத்தனை நாள் நீ எதுக்காக காத்திருந்தியோ அது என்ன உன்னை தேடி வரும்யா. சரியா வருமா? நான் சொல்றேன்ல சரியா வரும். பாண்டி, என்ன ஏதுன்னு சொன்னாதானே ஊருக்கும் தெரியும், உறவுக்கும் புரியும். என் பொண்ணுக்கு உன் பையனை கேட்டு வந்திருக்கோம். ஏன்பா அதுக்கு ஒரு நேரம் காலம் கிடையாதா? ரெண்டு பேரும் பழகுறாங்க. நாளைக்கு அப்படி இப்படின்னு ஊர் பேசுறதுக்கு முன்னாடி நாம பேசிடுவோம். பத்மாக்கும் மனசுல ஒரு ஆசை இருக்கும் போல. சரி, உனக்கு சரின்னு பட்டா செய்யுமா. உள்ள வாங்க. வாங்க. வாங்க மாப்ள. என் பொண்ணை கட்டிக்க சம்மதமா? எனக்கு ஒண்ணும் புரியல. அப்ப புரியாம தான் ஒன்னா சுத்துனீங்களா? இதே உன் வயித்துல பிறந்த பிள்ளையா இருந்தா பெத்த தாயை அப்படி ஊர் முன்னாடி அசிங்கப்படுத்துமா?
என் தம்பி சொன்னதுல என்னடா தப்பு? நான் பெத்த பிள்ளையா இருந்தா எல்லாரும் முன்னாடி இப்படி என்ன அவமானப்படுத்துவியா? ஏம்மா உங்க வயித்துல பிறந்த பிள்ளையா இருந்தா என்ன கேட்காம இப்படி ஒரு காரியம் செய்வீங்களாம்மா? எல்லாரும் மன்னிச்சிருங்க. என் பிள்ளைக்கு இந்த நிச்சயத்துல சம்மதம் இல்ல. போயிட்டு வாங்க. எவனோ பெத்த பிள்ளைக்காக கூட பிறந்த என்ன கேவலப்படுத்திட்டு காளியம்மா. எழுதி வச்சுக்க, இனி உன் வீட்டு தலைவாசம் மிதிக்க மாட்டான் அந்த சங்கரபாண்டி. வாடி.